என்னடா என்ன கடையில் கை கொட்டு விளாட்றன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை கைஸ், ரீசெண்டாக எல்லோரும் ட்ரை பண்ணுற இந்த லேஸ் சிக்கனை ட்ரை பண்ணலான்னு எங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னால் திடீர்னு வந்துட்டானுங்க. சரி நெருப்பு மூட்டத்துக்கு செட்டிங்காக விறகத்தாச்சு. சிக்கன் வாங்க போனால் கடை இல்லை. அப்புறமா ஒரு கடையை பார்த்துட்டோம். 3/4 கிலோ சிக்கன் போட சொல்லிட்டோம். இதுக்கே மளிகை கடை விட்டக்கூடாதான்னு சொல்லிட்டு ஆயிலும் மசாலாவும் வாங்கிட்டோம். ஆனால் இதில் தான் ஒரு டிஸ்ட் இருக்குது. அந்த கடையில் லேஸ் இல்லையா. தேடுறோம் கடைசியாக ஒரு கடையில் இருந்தது. நாங்கள் தேடினது ஆரஞ்சு, ஆனால் எங்களுக்கு கிடச்சது ஆரஞ்சு லேஸ். ஃபேன்ஸ் லைக்கை போடுங்க கைஸ். சரி நான் அடுப்பு பற்ற வச்சோடனே மசாலா மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். முட்டையை ஒத்த கையில் உடைக்கும் போது அங்கே ஒரு சொதப்பல். லேஸ் நொறுக்கி எலுமிச்சை பழத்தை புளிஞ்சோம். நெருப்பு நிற்கிற மாதிரி இருந்தவொடனே ஃப்ரெண்டு வண்டியில் இருக்க பெட்ரோலை தூக்கிட்டோம். பெட்ரோல் ஊற்றும் போது நெருப்பு அப்படியே மேலே அப்படியே வந்தது கைஸ், செம்மையாக இருந்தது. லேஸை கொட்டி எண்ணெயை ஊற்றும் போது நாங்கள் இங்கே ஒரு தப்பு பண்ணியிருப்போம். என்னன்னா, ஒன்று மைதாவில் தண்ணி ஊற்றி லேஸை பரட்டி எடுத்துருக்கணும், அப்படி இல்லைன்னா முட்டையில் போட்டு எடுத்துருக்கணும். நாங்கள் அதுவும் பண்ணாமல் இதுவும் பண்ணாமல் லேஸ் எதுலேயுமே ஒட்டாமல் அங்கே இங்கே சரி ஒட்டலாலும் பரவாயில்ல, நம்ம இந்த லேஸ் சிக்கன் ட்ரை பண்ணி ஆகண்டான்னு சொல்லிட்டு லேஸ் சிக்கனை கடாயில் போட ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு லேஸ் சிக்கன் சாப்பிட்டு பார்த்தோம், செம்மையாக இருந்தது. நாங்களும் அடுத்த பேட்ச் போடவோ லேஸ் காலியாகிடுச்சு. சரி நீ நார்மலாகவே போட ஆரம்பித்தோம். டைம் வேறு 6:30 ஆகிடுச்சு. சிக்கனை எடுத்தால் டைம் 7 மணி. சரின்னு பயத்தில் சிக்கனுக்கு எலுமிச்சை பழத்தை சுற்றி போட்டு நாங்களும் சாட ஆரம்பித்தோம். கடைசியில் எல்லாத்தையும் எடுத்து கிளம்புறதுக்கு டைம் 7:30 ஆகிடுச்சு கைஸ். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.